ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு என்ட்ரெக்ஸிட். நம்ம யாஷ் ஃபேன்ஸ்க்கு இன்னைக்கு ஒரு வெறித்தனமான அப்டேட் இருக்குன்னே சொல்லலாம். எஸ், கேஜிஎஃப் மூவி சாப்டர் 1 இயருக்கு முன்னாடி கரெக்டா இன்னைக்கு டிசம்பர் 21 ரிலீஸ் ஆச்சு. இன்னைக்கு 1 இயரை வந்து கிராண்டா எல்லா ஃபேன்ஸ் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ், கன்னடம் அப்படின்ட்டு எல்லா லாங்குவேஜ்லயும் எல்லா ஸ்டேட்ஸ்லயும் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. எல்லா லாங்குவேஜ்லயும் வெறித்தனமான ஹிட் ஆச்சு. இந்த மூவியோட சீக்வல் வந்து கேஜிஎஃப் சாப்டர் 2 ரிலீஸ் ஆக போது. இது வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மூவியை வந்து இதோட சீக்வல் வந்து சாப்டர் 1 எடுத்த பிரசாந்த் நீல் தான் வந்து சாப்டர் 2வையும் எடுத்துட்டு இருக்காரு, டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த சேம் டே அன்னைக்கு ஒரு அபிஷியல் அப்டேட் வந்து நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். அது என்னன்னா வந்து கேஜிஎஃப் சாப்டர் 2 ஓட ஃபர்ஸ்ட் லுக் இன்னைக்கு ஈவினிங் 5:25க்கு ஷார்ப்பா ரிலீஸ் ஆக போகுதுன்ட்டு அபிஷியல் அப்டேட் வந்திருக்கு. அதாவது இன்னொரு 1 ஹவர்ல வந்து இந்த ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிலீஸ் ஆக போகுது. எனக்கும் வந்து ரொம்ப எக்ஸைட்டா இருக்கு. தமிழ்நாட்டில் யாஷ்க்கு வந்து எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்கன்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா கேஜிஎஃப் மேலே அவ்வளோ கிரேஸ் இருக்கு. ஸோ தமிழ்நாட்டிலையும் வந்து கேஜிஎஃப் சாப்டர் 2 இந்த மூவிக்கான ஃபர்ஸ்ட் லுக் எக்ஸ்பெக்டேஷன் ரொம்பவே அதிகமாக இருக்குன்ட்டு நான் நம்புறேன். நீங்களும் வந்து கேஜிஎஃப் சாப்டர் 2 ஃபர்ஸ்ட் லுக் எப்படி இருக்குன்ட்டு கீழே கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இது போல அப்டேட்ஸ்க்கு என்டர் எக்ஸிட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க.